வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு InfoTube தமிழ். நம்ம எல்லாருக்குமே பேர்ட்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமா அது எப்போடா ப்ரீட் ஆகும், எப்போ சிக்ஸ் வரும் அப்படிங்கிற ஒரு ஈகர்னஸ் ஸ்டார்டிங்லேருந்து இருக்கும். நேச்சுரலாகவே பட்ஜீஸ் ப்ரீட் ஆகிடும். பட் சம் கேசஸில் பார்த்தீங்கன்னா ப்ரீட் ஆக ரொம்ப டிலே ஆகும். நம்மளை மாதிரி கொஞ்சம் அவசரப்படுறவங்களுக்கு சீக்கிரமாக ப்ரீட் ஆகணும் அப்படின்னா எந்த மாதிரியான ஃபுட்டு கொடுத்தா அது சீக்கிரமாக ப்ரீட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி எக் ஃபுட்டு வச்சா கண்டிப்பாக ப்ரீட் ஆகும். பொதுவாகவே விட்டமின் இ இருக்கக்கூடிய ஃபுட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது அதுக்கு மேட்டிங் உணர்வை தூண்டிவிடும். ஸோ உங்களுடைய பேர்ட்ஸ் சீக்கிரமாக மேட் ஆகும். அதனால தான் எக் ஃபுட்டு வச்சோடனே நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அந்த எக் வைக்கிற அன்னைக்கு அது கொஞ்சம் மேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு 10 டேஸில் ப்ரீட் ஆகி சிக்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் அதை ஃபாலோ பண்ணி அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்கேன். அதனால தான் இதை சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு நம்ம இந்த எக் ஃபுட் மேக் பண்ணி அது நம்ம பறவைகளுக்கு கொடுக்கலாம். இந்த எக் ஃபுட் நம்ம 3 திங்ஸ் வச்சு பண்ண போகிறோம். ஒன்று ஈவியான் டேப்லெட். இது ஃபார்மசிலேயே கிடைக்கும், கம்மியான ரேட்டு தான். ஸோ அதில் ஒரு 2 எடுத்துக்கோங்க. தென் 2 எக்கு இல்லைனா 1 எக்கு. அதுவே நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் ரொம்பவே நல்லது. தென் தெனை. இது ஒரு 1/2 kg இல்லைனா 1 kg உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 1/2 kgலேருந்து ஒரு 3/4 kg எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்துக்கோங்க. அதுதான் கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். கையில் பண்ணால் குழகுலன்னு ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அந்த தினையை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த டேப்லெட்டை கட் பண்ணி உள்ளே இருக்க பேஸ்ட் மாதிரி ஒன்று இருக்கும், அதை உள்ளே போட்டுருங்க. தினையோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு எக்கையும் இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறமா அந்த ஸ்டிக்கை வச்சு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அதை மிக்ஸ் பண்ணணும். அங்கங்கே திப்பி வராத மாதிரி ஃபுல் தினையிலையுமே அது மிக்ஸ் ஆகணும். அது உடனே இதுவாகாது, நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டிங்கன்னா அது ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பேப்பர் இந்த மாதிரி விரிச்சிக்கங்க. இதுவே வெயிலில் காய வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ ரெய்னி சீசன்றதுனால என்னால் வெயிலில் காய வைக்க முடியல. ஸோ அதனால் வீட்டுக்குள்ளேயே ஃபேன் காற்றுல காய வைக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு நல்லா அதை பரப்பி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா காயிற அளவுக்கு ஃபேன் போட்டுருங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுல நான் தினை கம்மியாக போட்டேன்னு நினைக்கிறேன். 1 எக்கு போட்டிருந்தாலே இதுக்கு போதும். பட் நான் 2 எக்கு போட்டேன். அதனால் கொஞ்சம் வாட்டரியாக தெரியுது. பட் நீங்கள் கரெக்டாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லது தான். இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அதிகமாக போட்டாலும். ஸோ அது மிக்ஸ் பண்ணி காய வச்சு எடுக்கிறதுல தான் வேலை இருக்குது. இது கொஞ்சம் லேட் ஆகும் காயறதுக்கு. ஸோ வெயிலில் காய வச்சிங்கன்னா ஒரு 1 ஹவரில் நல்லா காஞ்சிரும். நம்ம ஃபஸ்ட்டு தினை எப்படி எடுக்கிறோமோ ட்ரையாக அதே அளவுக்கு காய வைக்கணும். இப்போ ஃபேன் காற்றுல என்னும்போது அந்த ஈரத்தன்மை இருக்கும். அந்த ஈரத்தன்மையை சுத்தமாக இல்லாத அளவுக்கு ஃபேன் காற்றுல காய வைக்கிறதுனால அப்படியே விட்டிங்கன்னா மேலே இருக்கிறது மட்டும் காஞ்சிருக்கும், அடியில் இருக்கிறது அப்படியே ஈரமாக தான் இருக்கும். அதனால் நடுவில் அதை அப்பப்போ கிளறி விட்டுக்குங்க. கிளறும்போது உங்களுக்கே தெரியும் எங்கெங்கே காஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நல்லா காய விட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். காஞ்சதுக்கப்புறம் அதை நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நார்மலாக தினை வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த தினை கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த எக் ஃபுட்டை நீங்கள் உங்களோட பேருக்கு கொடுத்துருங்க. ஸோ எப்படியும் இதை சாப்பிட்டதுன்னா கண்டிப்பாக 1 வீக்கில் ப்ரீட் ஆகும். கண்டிப்பாக சீக்கிரமாகவே சிக்ஸும் கிடைக்கும். இது எனக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. 100% இல்லை, ஒரு 500% கூட சொல்லுவேன். நல்ல ஒரு சூப்பரான ஃபுட் இது. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்மளோட கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட் ஒரு பிரதர் கேட்டிருந்தாரு, காக்டெயில் ப்ரீடிங் ஃபுட்டு எப்படி பண்ணுறது அதை பற்றி போட சொல்லி கேட்டிருக்காரு. சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். ஸோ காக்டெயில் வளர்க்குறவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அடுத்து ஒரு நல்ல அப்டேட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.